உலகிலேயே தன் உடம்பை விட நீளமான நாக்கை கொண்ட உயிரினம் எது? ஆப்ஷன்ஸ்: பச்சோந்தி, தவளை, பாம்பு, எறும்புத்திணி. சரியான பதில் பச்சோந்தி. இதன் நாக்கு உடலின் நீளத்தை விட 2 மடங்கு இருக்கும். உலகிலேயே மிக விலையுயர்ந்த நாய் இனம் எது? ஆப்ஷன்ஸ்: ஜெர்மன் ஷெப்பர்ட், திபெத்தியன் மாஸ்டிஃப், சைபீரியன் ஹஸ்கி, பொமேரியன். சரியான பதில் திபெத்திய மாஸ்டிஃப். வரலாற்றில் மிகப்பெரிய வறட்சி மற்றும் பஞ்சம் காரணமாக முற்றிலும் அழிந்து போன ஆப்பிரிக்கா நதிக்கரை நாகரிகம் எது? ஆப்ஷன்ஸ்: நைல் நதி நாகரிகம், மெசபடோமியா, சிந்து சமவெளி, மஞ்சள் நதி நாகரிகம். சரியான பதில் நைல் நதி நாகரிகம். ஒரு நிமிடத்தில் மிக அதிக புஷ்அப்ஸ், அதாவது மோஸ்ட் புஷ்அப் இன் 1 minute எடுத்து உலக சாதனை படைத்தவர்களின் வரிசையில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? ஆப்ஷன்ஸ்: அமெரிக்கா, சீனா, இந்தியா, இங்கிலாந்து. சரியான பதில் இந்தியா.